மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனலில் நாம் விக்கல் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு விக்கல் வந்துச்சுன்னா பெரியவங்க சொல்லுவாங்க நம்மளை யாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விக்கலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அறிவியல் காரணத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு விக்கல் வரக்கு காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டயாஃப்ரம், அதாவது உதரி விதானம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இதோட வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நுரையீரலை சுருங்கி விரிய வச்சு மூச்சு இழுத்து விடுறதுக்கு உதவி செய்கிறது தான் இந்த உதரி விதானத்தோட வேலை. இது ஒரு லேசான மசில். இது வயிற்றுக்கு மேலேயும் நுரையீரலுக்கு கீழேயும் இருக்குங்க. பொதுவாக நம்ம மூச்சு விடும்போது இந்த உதரி விதானம் கீழ் நோக்கி விரிஞ்சு லேசாக தட்டையாக ஆகும். கூடவே பார்த்திங்கன்னா நுரையீரலும் நல்லா விரிஞ்சு நிறைய காற்று உள்ளே வர்றதுக்கு இடம் பண்ணி வச்சுக்கும். அதே சமயத்தில் நம்மளோட தொண்டையில் இருக்கிற குரல் வளை நாண்கள், அதாவது கிளாட்டஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, இதுவும் விரிவடையும். அப்போ என்ன ஆகும்னா, நாம் மூச்சை உள்ளே இழுக்கும்போது குரல் வளை நாண்கள் வழியாக நுரையீரலுக்கு ஈஸியாக காற்று உள்ளே வரும். அதே சமயம் நம்ம மூச்சு காற்றை வெளியே விடும்போது இதே உதரி விதானம் அதோட பழைய பொசிஷனுக்கே போய் நின்றுக்குங்க. அந்த சமயம் நுரையீரலும் சுருங்கும், குரல் வளை நாண்களும் சுருங்கும். இந்த உதரி விதானத்தை கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையில் இருக்கக்கூடிய பெரினிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நரம்பு தான் இந்த உதரி விதானத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு சமயத்தில் இந்த உதரி விதானத்துக்கோ இல்லை அந்த மூளையில் இதை கண்ட்ரோல் பண்ணுற அந்த நரம்புக்கோ ஏதாவது ஒரு தொந்தரவு ஆச்சுன்னா, இந்த உதரி விதானம் மூளையோட கட்டுப்பாட்டிலே இல்லாமல் தானாக சுருங்கி சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுனா, குரல் வளை நாணங்களும் லேசாக சுருங்கும். அந்த கேப்பில் நம்ம மூச்சு இழுக்கும்போது ஒரு குறுக்கலான வழியில் காற்று உள்ளே வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு சவுண்ட் உருவாகும். அந்த சவுண்டு தான் விக்கல். அப்போ எப்போ இந்த உதரி விதானத்துக்கு தொந்தரவாகுது, எப்போ இந்த விக்கல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேகமாக சாப்பிடும்போது, அப்புறமா வயிறு விரிவடையும் போது, நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா, காரமாக சாப்பிட்டோம்னா, ரொம்ப நல்லா தண்ணி குடிக்காமல் இருந்தோம்னா நமக்கு இந்த விக்கல் உருவாகும். அப்போ இந்த விக்கலை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சை இழுத்து வச்சுக்கிட்டு 20 என்ற வரைக்கும் இந்த மூச்சை வெளியே விடாமல் ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சொம்பு நிறைய குளிர்ந்த தண்ணீரை குடிக்கணும். அதுவும் இல்லைன்னா நாக்குக்கு மேலே சர்க்கரையை போட்டுட்டு அதுவே தானாக கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தும்பல் வர வைக்கணும். நீங்கள் இது எதுவுமே முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக நின்று உங்களோட 2 கையையும் மேலே நோக்கி வச்சு நின்னீங்கன்னா இந்த விக்கல் தானாக நின்றுருங்க. நமக்கெல்லாம் 1 நிமிஷம் 2 நிமிஷம் விக்கல் வந்தாவே எரிச்சலாக வரும். ஆனால் அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா சார்லஸ் ஆஸ்பானுங்கிறவர் 68 வருஷமாக கண்டினியூஸாக அவருக்கு விக்கல் வந்துகிட்டே இருந்திருக்கு. இதுக்காக அவர் கின்னஸ் ரெக்கார்டு கூட பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன்.